ஓம் சாய்ராம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வறட்டு இருமலுக்கான வீட்டு வைத்தியம். காலநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடியது தான் இந்த வறட்டு இருமல். இப்போ இந்த கிளைமேட் பார்த்தீங்கன்னா காற்று அடிக்குது, மழையும் வருது, நல்ல வெயிலும் இருக்குது. இந்த மூணும் கலந்து இருக்கிறதுனால சில சமயம் நம்மளுக்கு இந்த இருமல் ஏற்படுது. இந்த இருமல் ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுத்தமான தண்ணி எங்காவது குடிக்காமல் விட்டுருப்போம், ஐஸ்கிரீம் சாப்பிட்ருப்போம். இதனால் இந்த இருமல் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. உலகத்திலேயே மிக கொடுமையானது இந்த வறட்டு இருமல்னு நம்மளுக்கு தோன்ற அளவுக்கு இது நம்மளை கஷ்டப்படுத்திடும். இது 7 to 10 நாள் வரைக்கும் இந்த இருமல் இருந்து நம்மளை மிகுந்த சிரமத்துக்குள்ளாக்கும். இதை எளிய முறையில் தீர்க்கறதுக்கான ஒரு தீர்வை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த வறட்டு இருமலை சரி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தேவையான பொருள் 2. முதல்ல என்னென்னு பார்த்தா குருமிளகு. இந்த குருமிளகுல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த சளி டைமில் நம்மளுக்கு உடலுக்கு தேவையான வெப்பத்தை தரக்கூடியது இந்த குருமிளகு. இதில் இருக்கக்கூடிய காரத்தன்மை நம்ம இருமலை சரி பண்ணும். அடுத்தது பனங்கல்கண்டு. இந்த பனைமரத்திலிருந்து எடுக்கக்கூடிய பனங்கருப்பட்டி, இந்த பனங்கல்கண்டு இதெல்லாமே நம்ம உடம்புக்கு சரியான தேவையான அளவு உஷ்ணத்தை தரக்கூடியது. இந்த பனங்கல்கண்டை இப்போ நம்ம எடுத்துக்க போகிறோம். இந்தளவு பனங்கல்கண்டை இப்போ எடுத்துக்கிறோம். இந்த பனங்கல்கண்டு மிஸ்ரின்னு சொல்லுவாங்க. இதை இங்கிலீஷில் ராக் கேண்டின்னு சொல்லுவாங்க. இந்த பனங்கல்கண்டை இப்போ கொஞ்சமாக எடுத்துட்டு நம்ம பவுடர் மாதிரி பண்ணிக்கிறோம். இந்த பனங்கல்கண்டை இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம். இந்த மாதிரி லேசாக கொஞ்சம் பருப்பருன்னு இருக்கிற அளவுக்கு பவுடர் பண்ணிக்கிறோம். அடுத்து இந்த மிளகு 1 ஸ்பூன் அளவுக்கு, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த மிளகை எடுத்துக்கிறோம். அதையும் நல்லா பவுடர் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி பவுடர் நம்ம மிக்சிலேயே அரைச்சி இந்த மாதிரி பவுடர் பண்ணிக்கலாம். தெரியுதுங்களா? இப்போ இது ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம். இந்த பெப்பரில் இருந்து 1 ஸ்பூன் நல்லா போட்டுக்கோங்க. நம்மளுக்கு எவ்வளோ காரத்தன்மை தேவையோ அதுக்களவு பெப்பரை போட்டுக்கோங்க. இந்த பனங்கல்கண்டு பவுடரையும் அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு ஜாரில் நம்ம போட்டு வச்சுக்கலாம். எவ்வளவு தேவையோ அந்தளவுக்கு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி இது நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை எப்பெல்லாம் நம்மளுக்கு இந்த வறட்டு இருமல் வருதோ அப்போல்லாம் ஒரு இந்தளவு எடுத்துக்கிட்டு இந்தளவு எடுத்து நம்ம அப்படியே வாயில் போட்டுக்கிட்டோன்னா இது நம்ம உமிழ்நீரோட கலந்து போய் அந்த இருமலை உடனடியாக நிறுத்திடும். இப்போ நம்ம எங்காவது ஒரு மீட்டிங் போகிறோம், மீட்டிங்கில் பேசும்போது கூட இருமல் வரும் அப்படின்னு நம்ம பயந்துட்டு இருந்தோன்னா இந்த பவுடரை கொஞ்சம் மீட்டிங் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் இந்தளவு எடுத்து வாயில் போட்டுக்கிட்டு நம்ம பேசணுன்னா நம்மளுக்கு அந்த இருமலே வராது. இருமல் இல்லாமல் நம்மளுக்கு ரொம்ப தொண்டை ஃப்ரீயாக இருக்கும். இதை இரவு தூங்க போகும்போதும் 1 ஸ்பூன் இது மாதிரி வாயில் போட்டுக்கிட்டு தூங்குனீங்கன்னா இருமல் உடனடியாக நம்மளுக்கு கண்ட்ரோல் ஆகிறது தெரியும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் ரொம்ப எளிமையாக இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நலமுடன் எழிலாக வாழ வாழ்த்துக்கள்.